ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம ரோட்டு கடையில் பண்ணுற சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் கீ போட்டுக்கோங்க. கீ கொஞ்சம் நல்லாவே விடுங்க. ஸோ கீ நல்லா விட்டதுக்கப்புறம் ஹோல் கரம் மசாலா எடுத்து வச்சுக்கோங்க. ஹோல் கரம் மசாலாவில் பார்த்திங்கன்னா 3 ஐட்டம் தான் இருக்கணும். ஏலக்காய், பட்டை, கிராம்பு. இந்த 3 ஐட்டமும் ஒரு 4 பீஸு. க்ளவுஸ் மட்டும் ஒரு 10-12 பீஸ் போட்டுக்கோங்க, ஏன்னா சின்னதாக இருக்கும். போட்டுட்டு நல்லா பொரிய விடுங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் ஒரு 3 ஆனியன் போட்டுக்கோங்க போதும். ஸோ 3 ஆனியனை நல்லா பொரிய விடுங்க. ரொம்ப வறுத்துறாதீங்க, நம்ம கோல்டன் ப்ரௌன் கலர் அந்த அளவுக்குலாம் வறுத்துறாதீங்க. ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் டன் பண்ணுற அளவுக்கு ஆனியனை வருங்க. பொறுமையாக வறுத்துட்டு இந்த ஸ்ட்ரக்சர் வரும்போது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போடுங்க. ஸோ நான் யூஸ் பண்ணுற கரண்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ நம்ம குழிக்கரண்டினா ஒரு கரண்டி கொஞ்சம் மீடியம் ஃபயரே வச்சுக்கோங்க. ஃபுல்லாலாம் ஃபயர் வைக்க தேவையில்ல. கொஞ்சம் மீடியம் ஃபயரில் அப்படியே கொஞ்சம் பொறுமையாக அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நல்லா வதங்கட்டும், அந்த நெய்யிலையும் ஆயிலையும் சேர்த்து. நீங்கள் சைட் பை சைடாக டொமேட்டோ, மல்லித்தலை, புதினா இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. தயிரெலாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து சில்லி பவுட்ரு ஒரு 50 கிராம் போடுங்க. ஸோ நம்ம பச்சை மிளகாவும் கட் பண்ணி இதில் போட போகிறோம், அதனால் சில்லி பவுடர் போடுறப்ப கொஞ்சம் பார்த்து போடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு தயிரையும் அதிலே ஊற்றிடுங்க. ஒரு 100 ml தயிர், கொரியாண்டர், மின்ட்டு ஒரு பஞ்சு கட் பண்ணிக்கோங்க. அது மொத்தமாக போட்டுருங்க. இது மற்ற பிரியாணி மாதிரி இல்லாமல், மற்ற பிரியாணியில் 1 by 1 போடுவோம். டொமேட்டோலாம் குக் ஆனதுக்கப்புறம் தயிர் போடுவோம் இந்த மாதிரி. பட் இது ரோட்டு கடையில் பண்ணுற பிரியாணிங்கிறதுனால முதலே எல்லாத்தையும் கட் பண்ணி செட் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுட்டு பச்சை மிளகா, தக்காளி, புதினா, மல்லி, தயிர் போட்டு அதில் கொஞ்சம் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா மசியட்டும். இப்போ சிக்கன் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வச்சுக்கோங்க. வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ 1 கிலோ சிக்கனை போட்டுக்கோங்க. இதில் இந்த கரம் மசாலா இந்த மாதிரி பவுட்ரு எதுவும் போட தேவையில்ல. ஏன்னா க்ரீன் சில்லி காரமும் சில்லி பவுட்ரு காரமும் சேர்த்துக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறதுனால அது 2 சேர்ந்து ஒரு கலராக வரும். சும்மா பேருக்கு கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டாதீங்க. சைடில் தண்ணி செப்பரேட்டாக வச்சுருக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம ரைஸை குக் பண்ணி அதில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ சைட் பை சைடாக தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சிக்கனில் வந்து ஒரு 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. 1 லிட்டர் ஊற்றி இந்த சிக்கன் வந்து ஹாஃப் டன் வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. சால்ட் போட்டுக்கோங்க தேவையான அளவு. டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சால்ட்டு பார்த்து போடுங்க. ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி ரைஸ் குக் பண்ண போகிறோம்ல, அதுலேயும் சால்ட்டு போடுவோம், ரைஸில் சால்ட் இறங்கணுன்ட்டு. இப்போ லெமன் ஜூஸ் ஊற்றிருக்கோம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா ஹாஃப் டன் ஆகிருக்கு. இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கலர் தேவை. கொஞ்சம் மல்லிப்பொடி போட்டிருக்கோம், மஞ்சள் பொடி போட்டிருக்கோம்.
பார்த்திங்கன்னா போட்ட டொமேட்டோ, புதினா, மல்லி எல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. சைடு பை சைடு தண்ணியும் வச்சாச்சு. தண்ணி கொதிக்குது. சும்மா லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஏன்னா ரைஸ் ரொம்ப ஒயிட்டாக இருந்துச்சுன்னா அந்த பிரியாணி பார்க்கும்போது ரொம்ப ஒயிட்டாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. போட்டுக்கோங்க. இதுலேயும் சால்ட்டு போட்டுக்கோங்க. ஸோ அதுலேயும் சால்ட்டு போட்டுக்கோம், இதுலேயும் சால்ட்டு போட்டுக்கோம். அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆயில் விட்டோம்னா ரைஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது, கொஞ்சம் நல்லா பொழு பொழுன்னு வரும். இப்போ நீங்கள் வந்து அரிசியை நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இது பாஸ்மதி ரைஸ். ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். நான் ரைஸ் ஆல்ரெடி ஊற வச்சுருக்கேன். ஒரு 1.25 கிலோ ரைஸ் ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து ரைஸை ஃபுல் டன் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக குக் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் ஒரு ஹாஃப் டன் பண்ணுங்கள். ஹாஃப் டன்னுக்கு கொஞ்சம் அதிகமாக பண்ணுங்கள். ஒரு 60% குக் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே இவ்வளோ தண்ணி இருக்குது. அந்த ரைஸ் ஹாஃப் டன் பண்ணால் தான் இதில் தூக்கி நம்ம குக் பண்ணுற போது இந்த தண்ணியெல்லாம் அது இழுக்கும். இதில் இருக்க மசாலாலாம் ரைஸில் பிடிக்கும். பாருங்கள், சிக்கன் நல்லா குக் ஆகிருக்கு. ஹாஃப் டன் ஆயிடுச்சு சிக்கன். ரைஸ் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஹாஃப் டன் ஆனோன்னா இதில் மிக்ஸ் பண்ணிடுங்க. ரைஸ் போட்டதுக்கப்புறம் சும்மா ஒரு சின்ன குச்சி இருந்தால் குச்சியை வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இது ஒன்றும் இல்லை, கரண்டியை அப்படியே உல்ட்டாவை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஜஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணி விடுங்க. ரொம்ப நேரம் இப்படி பண்ணிடாதீங்க, ரைஸ்லாம் உடஞ்சிடும். ஜஸ்ட் ஒரு ஃபோல்டிங் கொடுத்துட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா நம்ம கொஞ்சம் எல்லாத்தையும் சேர்த்து லெவல் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டு வெயிட்டுக்கு எதுனா வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் ஃபுல் ஃபயரில் வைங்க. அந்த தண்ணியெல்லாம் ரைஸ் நல்லா சேர்ந்து குக் ஆகுறதுக்கு. அடுத்து ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃபயர். அந்த 10 நிமிஷம் டைமர் வச்சுக்கோங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃபயர். திறந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஃபயர் 10 நிமிஷம் விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் விடுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியேவும் அந்த சூட்டில் இருக்கட்டும். ஓப்பன் பண்ணிங்கன்னா எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா பொழுன்னு வந்திருக்கு. இந்த பிரியாணி முடிஞ்சளவு அடி பிடிக்காது, அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிக்காது. ஏன்னா தண்ணி அதில் இருக்கிறதுனால நல்லா ஹோல்ட் பண்ணி வைக்கும். நல்லா பொழுன்னு வரும். ஏன்னா ரைஸ் ஆல்ரெடி நம்ம பாயில் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் ஆயிலெலாம் விட்டு. ஸோ ஒன்றோட ஒன்று ஒட்டாது, நல்லா பொழுன்னு வரும். நீங்கள் 10 நிமிஷம் ஃபுல் ஃபயர், 10 நிமிஷம் ஸ்லோ ஃபயர், அதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே அந்த ஹீட்லேயே விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். நான் கலரு வந்து எதுவும் போடல. உங்களுக்கு கலருனா கலர் போட்டுக்கோங்க தேவைன்னா. இல்லைன்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணுங்கள், அந்த பவுடர் யூஸ் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு நல்ல எதிர்பார்க்குற கலர் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம கிச்சன் சிலபஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி வேறு ஒரு ரெசிபியில் நம்ம சந்திக்கலாம்.